எனக்கு வந்து 2016 ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு. நான் சிஸ்டம் ஆன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி டாக்டர் என்னை செக் பண்ணி 8 தடவை 9 தடவை எக்கோ செக் பண்ணி பக்காவாக இருக்கு, நீ வீட்டுக்கு போனாரு. ஒரு 5 டாக்டர்ஸ் ரவுண்டாக நின்று ஒரு டாக்டர் மட்டும் இடுப்பில் கை வச்சுட்டு இப்படி தலையாட்டினாரு. என்ன சார்ண்ணே? இல்லை கரெக்டான டயத்துக்கு வந்திருக்க, இல்லைன்னா நீ உயிரை போயிருக்கேன் அப்படின்னாரு. வரதை பார்ப்போம், ஸோ வாட் நெக்ஸ்ட், அதனால் என்ன அர்த்தம் என்னன்னு போயிட்டே இருக்கான்னு சொல்லி ஹார்ட் அட்டாக் வந்தாலும் சரி. இந்த இப்போ கூட ஒரு 1.5 வருஷம் ஸ்ட்ரோக் வந்துச்சு. ஸ்ட்ரோக் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தேன். நான் பாத்ரூம் போகிறது கூட 2 பேர் வேணும், தூக்கிட்டு போனேன். இந்த நிலமெல்லாம் எடுத்துச்சு. இது ஒரு லைஃபே வாழப்படலாம்னு சொல்லிட்டு நானே வந்து எந்திரிச்சு நடந்து ஒரு 4 தடவை சின்ன வயசு சைக்கிள் ஓடி கீழே போது அந்த மாதிரி விழுந்தேன். அப்புறம் எந்திரிச்சேன் வெளிப்ப முடிய எந்திரிச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் பண்ணி இப்போ வந்து நான் பெங்களூர் வரைக்கும் தனியாக கார் ஓட்டிட்டு போனேன். இயற்கை சார்ந்ததை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சக்ஸஸ் ஆகலாம். ஒரு ஆசை என்னென்னா, நம்ம சினிமாவில் வந்தோம், எதுக்கு வந்தால் ஒரு டேரக்டராகவோ ஒரு நடிகனாவோ, எல்லாருக்குமே ஒரு டேரக்டர், ஒருத்தனுக்குள்ளே ஒரு டேரக்டராகவோ ஒரு நடிகன் இருப்பான். அதை நம்ம வெளியே வந்து எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னு ஆசை இருக்கும். டேனியல் பாலாஜி அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன். சார், நீங்கள் எத்தனையோ அனுபவங்கள்லாம் கடந்து இந்த நிறுவனத்தை நடத்தினுக்கிறீங்க. இங்கே பல பேருக்கு வேலை கொடுத்துக்கிறீங்க, நீங்கள் இன்னும் கொடுத்துன்னுக்கிறீங்க. அதை தாண்டி உங்கள் உடல்நிலையிலையும் நீங்கள் வந்து வில் பவர் பார்த்தேன். வில் பவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வில் பவர். உங்களுக்கு என்ன ஆச்சு? எப்படி இதெல்லாம் கடந்து வந்தீங்க? உங்கள் உடல்நிலையில் என்ன மாற்றங்கள், அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக சார், உடல்நிலைன்னா எனக்கு இந்த சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த சளி பிடிக்குது, சளியெல்லாம் ஒழுங்கும்போது அதெல்லாம் வராது. அது வந்ததே கிடையாது. நல்லா குளிரில் உட்காவேன், குளிரில் தலை குளிப்பேன், ஆனால் ஒன்றுமே வராது. அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுமா நினச்சிங்க. அது இருந்துச்சு. எனக்கு வந்து 2016 ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு. நான் சிஸ்டம் ஆன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி டாக்டர் என்னை செக் பண்ணி 8 தடவை 9 தடவை எக்கோ செக் பண்ணி பக்காவாக இருக்கு, நீ வீட்டுக்கு போனாரு. ஒரு வாரம் கழிச்சு அந்த சிஸ்டம் ஆன் பண்ணுற அட்டாக் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணேன், 100க்கு ஃபோன் அடிச்சு ஆம்புலன்ஸ் வர வச்சு. அப்போ பேச கொஞ்சம் டைட்டாக இருந்தது, முடியல. மேலே ஏற்ற சொன்னேன், ஆக்சிஜன்லேயே சொன்னேன், ஏற்றுங்கண்ணே. ஏற்றுனாங்க. எங்கேன்னு அப்போலண்ணே. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு வருது, அந்த வலி குறைய பேச்சு வர வச்சு. அப்போ போனோன்னே அவர் சாருக்கு அடித்தேன், என்னை செக் பண்ண டாக்டர். என்ன டாக்டர் செக் பண்ணி எல்லாம் ஓகே, நீங்கள் இப்போ அட்டாக் மறுபடியும் வந்துச்சுங்க, நீங்கள் அப்போலோ போங்க, போயிட்டு நீங்கள் அங்கே போங்க, என் அசிஸ்டன்ட் உங்களை கோஆர்டினேட் பண்ணோன்னே நேராக போனோன்னே ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சாங்க. ஒரு 5 டாக்டர்ஸ் ரவுண்டாக நின்று ஒரு டாக்டர் மட்டும் இடுப்பில் கை வச்சுட்டு இப்படி தலையாட்டினாரு. என்ன சார்ண்ணே? இல்லை கரெக்டான டயத்துக்கு வந்திருக்க, இல்லைன்னா நீ உயிரை போயிருக்கேன் அப்படின்னாரு. சார் இப்போ என்ன பண்ண சார்? பண்ணுங்க சார்ண்ணே. ஒன்றும் இல்லை, ஒரு 500 லேக்ஸ் ரெடி பண்ணிக்க, உனக்கு வந்து ஸ்டெண்ட் வச்சு எதை பண்ணணும் அப்படின்னா. சார் இவ்வளோ நேரம் ஹார்ட் அட்டாக் உண்மையை சத்தியமாக வரல. இப்போ நீங்கள் இந்த 5 லட்சம் கேட்டீங்க, இப்போ தான் சார் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருக்கு. நான் சிரிச்சாங்க. உண்மைதான் சார், 5 லட்சம் நான் எங்கே சார் போவேன் அப்படின்னேன். அதுக்கப்புறம் இப்போ என்னதான் பண்ணேன், அப்போ கொஞ்சமாக வலி குறைஞ்சிது. சார் வலி இல்லை சார், என்னை விட்டுருங்க சார். யோ என்ன ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு, அசால்ட்டாக பேசுகிறேன். இல்லை சார் எனக்கு வலி இல்லை சார், நான் போயிடுறேன் சார், வீட்டுக்கு போகிறேன் விடுங்க சார். நான் இல்லை உங்கள் வீட்டில் யாரும் வரல சார், நான் தான் சார் வந்திருக்கேன். உங்கள் வீட்டில் யாரும் இல்லை ஊருக்கு போயிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஸ்டெண்ட் வச்சாங்க. ஸ்டெண்ட் வச்சு நானே அட்மிட் ஆகி ஸ்டெண்ட் வச்சு மறுபடியும் கார் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ் வந்துட்டேன். அந்த தைரியம் என்னென்னா, பயம்தான் விஷம். இது எங்கன்னா எங்கள் அம்மா ஊர் ஐயம்பட்டின்னு ஊர், அந்த ஊரில் நடந்த விஷயத்த சொல்கிறேன். அந்த பயம்தான் விஷம்ன்றதுக்கு ஒரு உதாரணம் பாருங்கள். அங்கே டீ கடையில் அது பெஞ்சு போட்டுருப்பாங்க, டீ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க எல்லாம் காலகாலத்தில். அங்கே உட்காந்துட்டு பேசுகிறாங்க. ஒருத்தங்க கேட்குறான், டே எவ்வளோ தைரியம் இருந்தால் அவன் அந்த தென்னை மரத்துல எல்லா தேங்காயும் வெட்டி தூக்கிட்டு போயிடான்ட்டான். அப்போ ஒருத்தர் சொல்கிறேன், இது என்ன தைரியம், மரம் ஏறிப்பா வெட்டிப்பா. டேய் அது இல்லைடா, அங்கே அவ்வளோ பெரிய பாம்பு இருக்குது, அந்த பாம்பை மீறி வெட்டி எப்படி வெளியே வந்தான்னு தெரியலான்னு சொன்னோடனே 1 வாரத்துக்கு முன்னாடி அந்த பாம்பு கடிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்பாட்டில் பாம்புன்னு சொன்ன உடனே அவன் அந்த ஸ்பாட்டில் இறந்துட்டான். ஏன்னா அவன் வந்து அந்த பயம், பாம்பா அப்படின்னு அந்த ஷாக்கான பார்த்தீங்கன்னா. அப்போ தான் நான் நினச்சேன், பயம்தான் விஷம் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக நான் எடுத்துக்கிட்டு எதுக்கும் பயப்படக்கூடாது, வரதை பார்ப்போம், ஸோ வாட் நெக்ஸ்ட், அதனால் என்ன அர்த்தம் என்னன்னு போயிட்டே இருக்கான்னு சொல்லி ஹார்ட் அட்டாக் வந்தாலும் சரி. இந்த இப்போ கூட ஒரு 1.5 வருஷம் ஸ்ட்ரோக் வந்துச்சு. ஸ்ட்ரோக் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தேன். நான் பாத்ரூம் போகிறது கூட 2 பேர் வேணும், தூக்கிட்டு போனேன். இந்த நிலமெல்லாம் இருந்துச்சு. இது ஒரு லைஃபே வாழப்படலாம்னு சொல்லிட்டு நானே வந்து எந்திரிச்சு நடந்து ஒரு 4 தடவை சின்ன வயசு சைக்கிள் ஓடி கீழே போது அந்த மாதிரி விழுந்தேன். அப்போ எந்திரிச்சேன் வெளிப்ப முடிய எந்திரிச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் பண்ணி இப்போ வந்து நான் பெங்களூர் வரைக்கும் தனியாக கார் ஓட்டிட்டு போனேன். பைக் வச்சு டபுள்ஸ் வச்சு வண்டி ஓட்டுறேன். இது எல்லாத்துக்குமே பாதி மெடிசன் பண்ணும், பாதி நம்ம பண்ணணும். மெடிசன் எதுவுமே பண்ண. டாக்டர் என்ன சொல்கிறாரு, இப்போ சுகர் இருக்குது, டாக்டர் என்ன சொல்கிறாரு, இந்தாங்க இவ்வளோ கொடுத்துருக்கேன்,
இந்த அளவு உங்களுக்கு கம்மி பண்ணுறேன், நீங்கள் வந்து வாக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க சொல்கிறாரு. அவர் முழுசாக இதனால் முடியும்னு அவர் சொல்லலை, அவங்களுமே கரெக்டாக தான் சொல்கிறாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால் வந்து பாதி வில் பவர் தான். மாத்திரை மருந்துங்கிறது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கும். அதாவது ஒரு கை பிடிச்சி விடும், ஒரு கையை பிடிச்சி தூக்கி விடுவாங்க, அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஓடுறது ஆடுறது நடக்குது, அது நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு பெருமைக்காக சொல்ல, இந்த பாருங்கள், இது இந்த கையில் எதுவுமே வராது. இப்போ இந்த கையில் நான் எல்லாமே பண்ண முடியுது. இந்த ஃபோர்ஸு, இந்த கையில் என்ன ஃபோர்ஸ் இருக்குது, இந்த கையில் ஃபோர்ஸ் இருக்குது, இது எல்லாமே வில் பவர் தான். அதே மாதிரி மெடிசன் சைடில் வந்து எவ்வளவோ இருக்குது, அலோபதி இருக்குது, சித்தா இருக்குது, ஆயுர்வேதம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இது எல்லாமே இயற்கை சார்ந்தது. இயற்கை சார்ந்ததை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சக்ஸஸ் ஆகலாம். அதுக்கு உதாரணம் வந்து எனக்கு ஒருத்தர் வந்து ராஜமாணிக்கம் சொல்ற ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு இது கொடுத்தாரு, மெடிசன் கொடுத்தாரு. அவன் பையன் வந்து எங்கள் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறான். என்ன சார் கை ஒரு மாதிரி வந்து, சார் இதெல்லாம் விடுங்க சார், எங்கள் அப்பா உங்களை பார்த்து, இன்னும் அப்பா பார்த்து எவ்வளோ டாக்டர் சார், இல்லை சார் இது வந்து அவருக்கு மெடிசன் கொடுப்பாரு, உங்களை பாருங்க அப்போ டிஃபரன்ஸ் தெரியும். அதே மாதிரி அந்த மெடிசன் கொடுத்தாரு, ஒன்றும் இல்லை, ஒரு பவுடரை வந்து கையில் போட்டு அந்த பவுடர் வந்து அவங்க மடிச்சிருக்காங்க, அந்த மடிப்பை நம்ம இந்த கையில் எடுக்கிற மாதிரி, அதுவே பெரிய எக்ஸசைஸ் மாதிரி. அப்போ அந்த கை வேலை செய்ய ஆரம்பிக்கணும், மைனூட்டாக வேலை செய்யுது. இந்த ஸ்ட்ரோக்கு என்னென்னா ரத்த குழாயில் ஒரு அடைப்பு, அதை வந்து அதை கொஞ்சமாக எடுக்கிறதுக்கு வந்து அந்த நம்ம மூவ் பண்ணுற மூவ்மெண்ட் ஆகுது. அதை வந்து கொட்டி அந்த தேனில் கலக்கி சாப்பிட்ணும். அப்புறம் வந்து ஒரு பாட்டில் தண்ணி, இது என்ன சார், தண்ணியில் 3 சொட்டு 4 சொட்டு விட்டுருங்க, இந்த தண்ணியை குடிங்க. அதில் என்ன சார், அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, ஏன்னா இவங்கெல்லாம் மருத்துவர். இப்போ நம்ம டாக்டர்ஸ் அப்படின்றோம், டாக்டர்ஸுங்கிறது வந்து என்னென்னா இங்கிலீஷ் மெடிசன். மருத்துவர் அந்த காலத்து மருத்துவர் என்ன பண்ணுவார், நாடி பார்ப்பாங்க, நாடி பிடிச்சி, இன்னைக்கு கூட சௌமியான்னு சொல்லிட்டு ஆயுர்வேதத்தில் இருக்காங்க, அவங்க போனால் நாடி தான் பிடிப்பாங்க. நாடி பிடிச்சிட்டு உனக்கு வாயு ஜாஸ்தி இருக்குது, உஷ்ணம் ஜாஸ்தி இருக்குது, அதுக்கு தகுந்த மெடிசன் கொடுப்பாங்க அந்த காலத்தில். அதனால மருத்துவர்னு சொன்னாங்க. இந்த இங்கிலீஷ் மெடிசன் வந்ததுக்கப்புறம் தான் டாக்டர்னு அந்த வார்த்தையே வந்தது. ஸோ இயற்கையை நம்ம நோக்கி எப்போ போனாலும் அது நமக்கு ஆயுளை கொடுக்கும், அழிவை கொடுக்காது, ஆயுளை கொடுக்கும். இயற்கை என்றைக்குமே பெஸ்ட்டு தான். அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து நல்ல வயிறு மட்டும் சாப்பிடுவாங்க, வெயில்லையும் அதுலேயும் வந்து உழைப்பாங்க திடமாக. அந்த எங்கள் தாத்தா, எங்கள் அப்பாவுடைய தாத்தா வந்து 113 வயசு வாழ்ந்தாராம். நானே சாப்பாடு கொடுத்துருக்கேன் அவருக்கு. இந்த போட்டோ எடுக்க தாத்தா திட்டுவார், டே போதுண்டா கிழவனா எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறான், ஒரு போதுண்டு, அப்படி சாப்பாடை கட் பண்ணாங்க. அப்படி திடமாக வாழ்ந்தாங்க. எல்லாமே இயற்கை தான். உடம்புல வந்து வேர்வை வரணும், சளி வரணும், லூஸ் மோஷன் போகணும். இந்த கழிவுகள் வெளியேறினாலே பாதி உடம்பு நமக்கு கிளியர் ஆகிடும். இது எல்லாமே நம்ம மாத்திரையை போட்டு கண்ட்ரோல் பண்ணணும். லூஸ் மோஷன் வந்தால் மாத்திரை வாங்கி போடு, சளி வந்தால் மாத்திரை போய், இது ஏன் போடுறீங்க, அது இயற்கையாக வரணும். அந்த இயற்கை வந்தால் தான் எல்லாமே. அந்த இயற்கையை நான் ஃபாலோ பண்ணதுனால இன்றைக்கி நான் வந்து திடமாக நல்லா இருக்கேன் ஆண்டவ மன்னியத்தில். இது எல்லாத்துக்குமே மெயின் வந்து இயற்கை நோக்கி. காலையில் பழைய சாப்பாடு, இப்போ அமெரிக்காவில் வந்து 500 ரூபாய்க்கு விற்கிறான் கேள்விப்பட்டேன். வெங்காயத்தையும் பழைய சாதத்தை போட்டு பாக்கெட் போட்டு 500. இங்கே நம்ம அதை சாப்பிட மாட்டோம். இப்போ இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து கம்பு தோசை, கேழ்வரகு தோசை, எல்லா தோசையும் விற்றுட்ருக்காங்க. ஒரு காலத்தில் வீட்டில் கம்பங்கறி விடுறா, கேப்பக்கறி விடுறாங்க, எல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா. ஏன்னா இயற்கையை மீறி வந்து இப்போ நம்ம வந்து பீஸா பர்கர்ன்ற லெவலில் மாறி போயிட்டுருக்கு. ஆனால் அதில் இருக்கிற பாய்சன் வந்து என்னன்றது எத்தனையோ பேருக்கு கேன்சர் வந்திருக்கு, என்னென்னமோ நோய் வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேன்சர் ஹாஸ்பிட்டல் எங்கள் அப்பாவை கொண்டு போய் சேர்த்துனா ஒரு சின்ன இது ஒரு நோய்க்காக கேன்சர் ஹாஸ்பிட்டல் நான் கொஞ்ச நேரம் தங்கியிருந்தேன் பார்த்தேன். அப்போ பார்த்தா எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா அளவு இல்லாமல் சாப்பிட்றது, காரம், ஓவர் காரம், இது எல்லாமே நம்ம இயற்கைக்கு மாறாக செய்யத்தான் எல்லாமே நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு வேலை சைடில் லாஸ்ட்டு அதாவது மழை வந்தப்போ ஃபுல்லாக மூழ்கிடுச்சு. ஏன் காரணம்னா நீ ஏரியை வந்து க்ளோஸ் பண்ணிட்ட. அப்போ ஏரியா க்ளோஸ் பண்ண தண்ணி எங்கே போகும், தண்ணி வீட்டுக்குள்ள தான் வரும். அப்போ வீட்டுக்குள்ள தண்ணி வச்சு வீடு மழை மேலே கம்ப்ளைண்ட் பண்ண, மழையை கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ணி தப்பான கட்டிக்கிட்டு இருக்க, எல்லாமே தப்பாக கட்டிட்டு இருக்க. இப்போ நீ காட்டில் போய் வீடு கட்டினா பாம்பு உள்ளே வரும், சிங்கம் உள்ளே வரும், எல்லாமே வரும். ஏன்னா அதுங்க வாழ்கிற இடத்துல நீ அதை ராங்காக கட்டினா அதுக்கு எங்கே போகும், அது இடம் தேடி வரும். இப்படி எல்லாமே நம்ம இயற்கைக்கு மாறாக பண்ணத்தான் நம்ம உடம்புல வந்து பல நோய்கள் வருது. நோய்கள் வர்றதுக்கு மெயின் காரணமே வந்து அது என்னவே உதாரணம் எடுத்துக்கலாம். நான்லாம் வெளியில் சாப்பாடு நிறைய சாப்பிட்ருக்கேன். இப்போ அது தப்புன்னு சொல்லி இப்போ பழைய சோறு, கம்பு தோசை இப்படி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இயற்கையை நோக்கி பயணித்தால் உடல் திடமாக இருக்கும். அதுக்கு மாறாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காசு பண்ணணும். நீங்கள் என்ன உழைச்சாலும் கொண்டு போய் கொட்ட வேண்டிய இடம் ஹாஸ்பிட்டல். சார் இப்போது என்ன ப்ராஜெக்ட் பண்ணிருக்கிறீங்க, அது விஷயமா சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார். நிறைய டப்பிங் படங்கள் இப்போ விஜய் டிவிக்கு வந்து நான் நிறைய படங்கள் வந்து லாக்டவுனில் கூட நிறைய படங்கள் பண்ணி கொடுத்துருக்கேன் சார். அது மாதிரி நிறையா படங்கள் பண்ணியிருக்கேன், ஆல் லாங்குவேஜில் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நம்ம சினிமாவில் வந்தோம், எதுக்கு வந்தால் ஒரு டேரக்டராகவோ ஒரு நடிகனாவோ, எல்லாருக்குமே ஒரு டேரக்டர், ஒருத்தனுக்குள்ளே ஒரு டேரக்டராகவோ ஒரு நடிகன் இருப்பான். அதை நம்ம வெளியே வந்து எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்போன்னு ஆசை இருக்கும். இப்போ இவனால் வந்து
ஃபேமிலிக்காக வந்து பொண்ணு படிக்கணும், பொண்ணு படிக்கிறதுக்காக நம்ம வந்து அதுக்கு காசு வேணும். அப்போ அந்த சர்வே பண்ணுறதுக்காக கொஞ்சம் வேலைகள் பார்க்கணும். அதனால் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ என் பொண்ணு வந்து ஒரு ஈஜிப்து இந்தியன் எம்பசியில் வந்து ஒரு அம்பாசிடர் போஸ்ட்டில் இருக்காவா. இப்போ அடுத்து யூஎஸ் போகிறான். ஸோ அப்போ வந்து என் பொண்ணை வந்து நான் செட்டில் பண்ணிட்டேன். இப்போ அதனால் வந்து நான் கமிட்மெண்ட்டுங்கிறது நமக்கு கம்மி. அப்போ நம்ம எதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம எந்த எண்ணத்தோடு இங்கே வந்தோமோ அந்த எண்ணத்தை நோக்கி பயணிக்கலாமன்னு ஒரு ஆசைப்பட்டு டேனியல் பாலாஜி அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நேற்று மதுரைக்கு போய் ஒரு 2 சீன் ஷூட் பண்ணிட்டு வந்து அங்கே பூஜை பண்ணி நான் படித்த ஸ்கூல்லே வந்து 2 சீன் ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது திடீர்னு எடுத்த முடிவுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப நாள் ஆசை. இது வந்து இப்போ சமீபத்தில் மறந்த டேனியல் பாலாஜி அவர் வந்து என் நண்பர். நான் காலேஜ் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறப்ப அவர் டைரக்ஷன் படித்தார், நான் வந்து சவுண்டு படித்தேன். அப்போ அங்கேருந்து அவருக்கு எனக்கு ஒரு நெருக்கம். ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ரூம்மேட்டாக இருந்தால் அதுக்கப்புறம் கிளாஸ்மேட்டாக இருந்து ரூம்மேட் ஆகிட்டோம். ஆனால் ரொம்ப நிறைய விஷயங்கள் பேசுவார். அவர் நிறைய முற்போக்கு சிந்தனையாளர், வித்தியாசமாக திங்க் பண்ணுவார். அவரோடு சேர்ந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். இப்படி பேசணும், அப்படி பண்ணணும், அப்படியா ஸ்டுடியோவை வித்தியாசமாக ஒரு மியூசியம் மாதிரி இருக்கும். இதெல்லாம் அவர் வந்து அப்போ சொன்ன ஐடியா. நம்ம வந்து அப்போ வந்து என் பொண்ணு படிப்புக்கு அவர் மெயின் எனக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தது அவர் தான். நான் சொன்னேன், நான் வில்லேஜ் நாங்கள் ஏபிசின்னா கூட சொல்லித்தரல, ஆனால் அவனை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏபிசிலாம் சொல்லித்தரல. நான் வந்து 10th ஒரு 8th 10th அப்போ தான் ஏபிசி கற்று. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி, ப்ரீகேஜி, எல்கேஜின்னு நிறையா இருக்குது. எங்களுக்கு எந்த கேஜியும் கிடையாது, ஒரே கேஜி அந்த ஒரு ஸ்கூல் தான். அதில் எதுவும் சொல்லித்தர மாட்டாங்க. நாங்களாம் அந்தளவுக்கு அவனால இங்கிலீஷ் பேசுவார் பாலாஜி. இந்த அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு என்னை பார்த்தே வந்து ஹாய் மிஸ்டர் செல்வம் பாலாஜி அப்படின்னு நமக்கு ரிப்ளை பண்ணுறது கூட அந்தளவுக்கு தயக்கம். ஏன்னா we are from வில்லேஜ். அப்போ தான் சொன்னார், எப்படி பாலாஜி டேய் வா, உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, டாக்டரா இன்ஜினியர் இல்லை விவசாயி. ஒரு விவசாயி இந்த அளவுக்கு உன்னை கொண்டு வந்து இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட் சேர்த்த அளவுக்கு அவருக்கு திறமை இருக்குல்ல, அவருக்கு அந்த டேலண்ட் திறமை அது ஒரு தைரியம் கொண்டு வந்தார்ல. இப்போ நீ வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ உன் பொண்ணை படிக்க வை. எத்தனை பசங்க ஒரே பொண்ணை படிக்க வை, பொண்ணை கலெக்டர் ஆக்கு, பெரிய ஆளாக்குன்னு சொல்லிட்டு அப்போ அவர் கொடுத்த தைரியத்தில் தான் என் பொண்ணை வந்து குட் ஷெப்பர்ட் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் வந்து கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ண சிஸ்டர் இல்லைன்றாங்க. போய் டெய்லி நிற்பேன். நின்று என்னன்னுவாங்க. சிஸ்டர் மை டாட்டர் அவ்வளோதான். நமக்கு அந்த இடத்துல இங்கிலீஷ் வராது. மை டாட்டர் நோ get it from him, everything over, all completed, already class started அப்படின்னா நோ சிஸ்டர் ப்ளீஸ் கெஞ்சிதே கிடப்பேன். அப்போ அவங்க ரொம்ப வெறுத்து ஒரு நாள் அப்புறம் தமிழ் டீச்சர் ஏதோ பேசி கூப்பிட்டாங்க, உங்கள் பொண்ணுக்கு நான் டெஸ்ட் வைக்கிறேன், அவள் பாஸ் பண்ணிட்டா நான் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் என் பொண்ணு குட்டி பாப்பா என்ன நிவி அப்படின்னா ஓகே டேடியா அப்படின்னா அந்த தைரியம் அவளுக்கு அப்போ வந்துச்சு. ஓகே டேடியா அப்படின்னா அதேமாதிரி டெஸ்ட்டு வச்சாங்க. அவள் பாஸ் பண்ணி அந்த எல்லாத்துலேயும் 10th இருக்கட்டும் எல்லா இதுலையுமே நல்லா படித்து இன்றைக்கி வந்து ஒரு ஐஏஎஸ் ஒரு அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸராக இந்தியன் எம்பசியில் இருக்கா. நெக்ஸ்ட் இயர் யூஎஸ் போகிறான். இது எல்லாமே ஒரு தைரியம் தான். அந்த வில் பவர் இருந்தால் நம்ம பசங்களுக்கு நம்மகிட்ட இருக்க வில் பவர், எங்கள் அப்பாட்ட வில் பவர், எனக்கு எங்கிட்ட வில் பவர், என் பொண்ணுக்கு அப்படின்ற மாதிரி ட்ராவல் பண்ணி வில் பவர் ஒன்று தான் நம்மளை காப்பாற்றும். அந்த படிப்பு, அதுக்கப்புறம் மெயினாக படிப்பு. நான் படிப்பை வந்து பிகினிங்கில் படிக்கிறேன், வந்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சேன். எல்லா லாங்குவேஜும் படித்து எல்லாத்தையும் பேசுகிற அளவுக்கு நான் நானே தயார்படுத்திக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம தயாராக இருக்கணும், எல்லா லாங்குவேஜ் தெரியணும் அப்படின்னு நானே தயார்படுத்தி அது மாதிரி தான் சுயமாக எல்லாமே செய்யணும் எல்லாமே செஞ்சு போயிட்டுருக்கு. படங்கள் வந்து அந்த படம் நான் டைரக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது ஏன் டேனியல் பாலாஜின்னு வச்சேன்னா, எனக்கு அவர் டேனியல் மேலே வந்து ரொம்ப பாசம். என்னுடைய செல்ல வர அப்படின்னு கூட்டிகிட்டு நாங்கள் கமல் சாரை பற்றி பேசுவான். அந்த குணான்னு படம் எடுத்தப்போ அந்த படத்தில் பார்த்து பேசுவான். கமல் சாரை பற்றி அவர்னால பேசுவார், அவன் அப்பயே ரொம்ப பேசுவார். அதனால எனக்கு கமல் சாரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போன ஒரு நாள் அவங்க அம்மா இட்லி போட்டாங்க, சாப்பிட்டான். பேச தைரியம் அந்த நான் வந்து வில்லேஜிலிருந்து வந்தவன்றது மறைச்சு ஒரு தைரியம் எனக்கு வந்து வேற ஒரு பார்வையை காமிச்சாரு. அவர் மூலமாக தான் அந்த பார்வையை காமிச்சு நான் இந்த அளவுக்கு வளர்ந்து நான் நிற்கிறதுக்கு காரணமே அது பாலாஜி தான் பேர். டேனியல் வந்து ஒரு சீரியலுக்காக மாற்றி டேனியல் பாலாஜி வந்துச்சு. அதனால் அவருடைய ஞாபகார்த்தம் அவர் நினைவாக இந்த டைட்டிலை வந்து வச்சு இது வந்து இந்த டைட்டில் என்னன்னா டேனியல் பாலாஜின்னு 2 கேரக்டர். இவங்க வந்து ஸ்கூலில் படிக்கிறாங்க, 2 பேரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. இப்படி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க ரூட்டை நோக்கி போகிறாங்க. படித்த 12th முடிச்சுட்டு போகிறவங்க என்ன ஆகுறாங்க, அதாவது இவர் என்ன ஸ்டேஜில் போகிறாரு, இவர் எந்த ஸ்டேஜில் போகிறாரு, போய் லாஸ்ட்டில் என்ன நடக்குது அப்படின்ற சஸ்பென்ஸ் தான் இந்த கதையோட ஒரு சுருக்கம். இது அதனால டேனியல் பாலாஜி சொல்லி நானே ஓன் ப்ரொடக்ஷன் நானே தயாரிப்பு இயக்கமும் நானே பண்ணி ஆல்ரெடி நேற்று போய் ஒரு 2 சீன் ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேன். இது ஃபர்தர் டிஸ்கஷன் என்னுடைய ஸ்டுடியோ நடந்துகிட்ருக்கு. இதுதான் சார் சார். ரொம்ப நன்றி உங்களுக்கு. உங்களுடைய படைப்பு வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.
மீண்டும் ஒரு சந்திப்பில் உங்களை சந்திக்கும். நன்றி சார். வணக்கம் சார்.